ஹலோ வணக்கம் வெல்கம் டு ஸ்னேஹிதியே. இன்றைக்கி நம்ம ஜிங்கிள் பெல் சீரீஸில் பார்க்க போகிறது கோகோனட் ஷார்ட் பிரெட் குக்கீஸ். அது வேறு ஒன்றும் இல்லை, தேங்காய் பிஸ்கெட் தான். இதுக்கு நம்ம ஃபர்ஸ்ட் ஒரு மிக்சிங் பவுலில் அரை கப் அன்சால்டட் பட்டர் எடுத்துக்கலாம். இந்த பட்டர் நம்ம 2 மணி நேரம் முன்னாடியே ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து வச்சுக்கணும். இப்போது அரை கப் சுகர் இதில் சேர்க்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சேர்த்து இதை விஸ்க் பண்ணிகிட்டே இருக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சர்க்கரை சேர்த்து இதை விஸ்க் பண்ணி விட்டுக்கிட்டே வரணும். நல்லா க்ரீமி ஆகிற வரைக்கும் இதை நம்ம விஸ்க் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இப்போ நல்லா க்ரீமி ஆகிடுச்சு. இந்த சமயத்தில் நம்ம மைதா மாவு சேர்க்கலாம். இப்போது இதில் 1 கப் மைதா மாவு சேர்த்துக்கலாம். கூடவே 1/4 ஸ்பூன் பேக்கிங் பவுடர், அப்புறம் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதனால் ஜலிச்சு எடுத்துக்கலாம். இதுக்கப்புறம் தான் நம்ம ரொம்ப முக்கியமான ஒரு இன்க்ரீடியன்ட் சேர்க்க போகிறோம். அதாவது டெசிகேட்டட் கோகோனட், ட்ரை கோகோனட், இந்த கொப்பரை தேங்காய் சொல்லுவோம் இல்லைங்களா, அதோட பவுடர் இது நம்ம ஒரு அரை கப் இதில் சேர்த்துக்கலாம். இப்போது 1 ஸ்பூன் வெனிலா எசன்ஸ் சேர்த்துக்கலாம். இப்போ இதை ஒரு ஸ்பூன் இல்லைனா ஸ்பேச்சுலா வச்சு ஃபஸ்ட்டு இனிஷியலாக இப்படி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா அந்த பட்டரெல்லாம் மிக்ஸ் ஆகிற மாதிரி. அதுக்கப்புறம் நம்ம கை வச்சே இந்த மாவை நல்லா பிசைஞ்சு விடலாம். ரொம்ப ஹார்டாக பிசையக்கூடாது, சாஃப்டாக பிசையணும். இப்போது இதில் 2 டேபிள் ஸ்பூன் பால் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இதை இனி நல்லா சாஃப்டாக சூப்பராக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி உருட்டி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதை ஒரு கிளிங் ரேப்பில் போட்டு நம்ம ரேப் பண்ணி ரெஃப்ரிஜரேட் பண்ண போகிறோம். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு கிளிங் ரேப் எடுத்துட்டு அதில் இந்த பிசைஞ்சு வச்ச மாவு அதில் நம்ம வச்சுட்டு இது நல்லா காற்று போகாத மாதிரி க்ளோஸ் பண்ணி இதை நம்ம ரெஃப்ரிஜரேட் பண்ண போகிறோம் ஒரு 1/2 அன் ஹவருக்கு. இப்போ 1/2 அன் ஹவர் ஆகிடுச்சு. நம்ம ஃப்ரிட்ஜில் இருந்து இந்த மாவை எடுத்தாச்சு. பார்த்திங்கன்னா இது நல்லா ஓரளவுக்கு டைட்டாக செட் ஆகிருக்கு. இப்போ இதை நம்ம 2ஆக பிரிச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு எடுக்கிற அந்த மாவை நம்ம சப்பாத்திக்கு உருட்டுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு ரோலர் பென் வச்சு இதை நம்ம உருட்டி எடுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி இதை நம்ம ஸ்ப்ரெட் பண்ணி விடணும். இப்போ நம்ம குக்கி கட்டர் வச்சு நமக்கு தேவையான ஷேப்ஸில் இதை கட் பண்ணி எடுத்து அப்படியே நம்ம பேக் பண்ணலாம். குக்கி கட்டர் இல்லைன்னா கவலைப்பட வேண்டாம். நம்ம ஏற்கனவே அந்த சிலிண்ட்ரிக்கல் ஷேப்பில் அதை உருட்டி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை அப்படியே எடுத்து கிளிங் ரேப்பில் போட்டு நம்ம ரேப் பண்ணி ரெஃப்ரிஜரேட் பண்ணிடலாம். 1/2 அன் ஹவர் கழித்து அதை அப்படியே எடுத்து நைஃப்பில் கட் பண்ணிடலாம். ஸோ ஒரு மாதிரி ரவுண்ட் ஷேப் இல்லை ஸ்கொயர் ஷேப்ஸில் உங்களுக்கு குக்கீஸ் வரும். அதை எடுத்து நீங்கள் அப்படியே குக்கி ட்ரேயில் வச்சு நம்ம பேக் பண்ணிடலாம். இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டார் அண்ட் ஜிஞ்சர் பிரெட் மேன் ஷேப்பில் இந்த குக்கியை கட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ அதை அப்படியே எடுத்து நம்ம குக்கி ட்ரேயில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போகிறோம். குக்கி ட்ரே ஏற்கனவே நம்ம க்ரீஸ் பண்ணி வச்சுக்கலாம், இல்லைன்னா பார்ச்மெண்ட் பேப்பர் போட்டு வச்சுக்கலாம். இந்த மாதிரி இந்த குக்கீஸை இப்போ நம்ம 350 டிகிரி ஃபாரன்ஹீட் அல்லது 180 டிகிரி செல்சியஸ் டெம்பரேச்சரில் நம்ம பேக் பண்ண போகிறோம். அவன் நம்ம ஏற்கனவே ப்ரீஹீட் பண்ணி வச்சுருந்துருக்கணும். ஸோ எக்ஸாக்ட்லி 15 மினிட்ஸில் நம்மளுக்கு சூப்பரான கோகோனட் ஷார்ட் பிரெட் குக்கீஸ் ரெடி ஆகிடும். அவன் இல்லைனா நம்ம இதை குக்கர்லேயோ இல்லை இட்லி பாட்டில் கூட இந்த குக்கீஸ் செய்யலாம். ஸோ அந்த லிங்க் உங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். பாய், மேக் இட் சிம்பிள்.